ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல் கேமிங் வியூ. இன்றைக்கி நம்ம வந்து ஐடி சேல் பற்றி தான் பார்க்க போகிறோம். லோ ப்ரைஸ்க்கு வேற லோ ஐடி சேல் பாருங்கள். முதல்ல ஸ்ட்ரீட் பை ட்ரெஸ் எல்லாம் வச்சுருக்காரு, பார்த்துருப்பீங்க. ஸ்ட்ரீட் பை ட்ரெஸ்ஸு 6 பேக்ஸ் 3 வச்சுருக்காரு. வேற லெவலில் இருக்கும் பாருங்கள். ஹேர் நிறைய ஹேர் தனியாக இருக்காது பாருங்கள். மாஸ்க்கு ஸ்ட்ரீட் பை வந்து வச்சுருக்காரு பாருங்கள். ஃபுல் ட்ரெஸ் வச்சுருக்காரு. ஸ்ட்ரீட் பையே வந்து பார்த்திங்கன்னா 1100 டைமண்டு. வேறு லெவலு பாருங்கள். 2 மேஜிக் கியூப் வச்சுருக்காரு. மேஜிக் கியூப் ட்ரெஸ் வச்சுருக்காரு. ஜோக்கர் தான் ஒரு டெல்லாம் மட்டும் என்ன சொல்கிறது, ஜோக்கர் இல்லை, கெத்தாக வச்சுருக்காரு பாருங்க. ஒயிட் கலர் ட்ரெஸ்ஸு இப்போ சக்க ஃபேமஸ்ஸு. நிறைய பேர் வச்சுருக்காங்க ப்ரோ ப்ளேஸு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்துருப்பீங்க. இந்த ரோஸ் கலர் முடியும் பார்த்தீங்கன்னா இந்த கண்ணாடி வேறு லெவலில் இருக்கும் பாருங்கள். இதே நீங்கள் வந்து அவர் காமிக்கிறாரு, வேறு லெவலில் இருக்கும் பாருங்கள் அப்படின்னு காமிக்கிறாரு. ப்ளூ பிரிண்ட் வச்சுருக்காரு. இந்த ப்ளூ பிரிண்ட் வச்சுருக்காரு. 2 பிஸ்கெட் வச்சுருக்காரு. இந்த ப்ளூ பிரிண்ட் வாங்கலாம் கன்ஃபார்மாக வாங்கலாம். ப்ளூ பிரிண்ட் வச்சுருக்காருங்க, நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு பிஸ்கெட் வந்துடும் இப்போது. அந்த பிஸ்கெட்டில் வாங்கிக்கலாம். ஃபீமேல் கேரக்டர் பாருங்கள். பேனர், ஹீரோயிக் பேனர் இறக்கி வச்சிருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு நிறைய கலெக்ஷன் இருக்குது. அதனால் வந்து 6 minutes போயிருக்கு பார்த்துக்கோங்க. வீடியோ ரொம்ப கலெக்ஷன் அதிகம். ஃபீமேல் கலெக்ஷன் ரொம்ப அதிகங்க. ஃபீமேல் கலெக்ஷன், பாய்ஸ் கலெக்ஷன், அது பார்த்திங்கன்னா ஹேர் கலெக்ஷன் வேறு லெவலில் அதிகம். எல்லா கேரக்டரும் வச்சுருக்காரு. ஆல்வோரை கூட வச்சுருக்காரு. அதுக்கப்புறம் ஜோட்டா, ஸ்டீஃபியா, கபிலா, இப்போ வந்து 3 ரீசெண்டான கேரக்டர்ஸ் இல்லை பாருங்க. எல்லா கேரக்டரும் பட்டாசாக வச்சுருக்காரு பாருங்கள். ஃபீமேலுக்கே பாருங்கள் எவ்வளோ ட்ரெஸ் கலெக்ஷனு டாப் அப் பண்ணியிருக்காரு. எல்லாமே டாப் அப் பண்ணி வாங்கியிருக்காரு. இதெல்லாம் டாப் அப் கிடையாது, கண்ணாடி டாப் அப் பாருங்கள். இந்த ட்ரெஸ் எல்லாம் டாப் அப் தான். மாஸ்க்கு டாப் அப்பு. சரி, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கேமிங் வியூக்கு. அப்போ நிறைய ஐடி சேல் வந்துட்டுருக்குது. இன்னும் 3 ஐடி சேல் வருது. அதையும் நான் வீடியோவில் போடுறேன். அது லோ ப்ரைஸ்க்கு தான். ஒரு சக்க ஐடி சேல் இருக்குது, அது நான் கன்ஃபார்ம் போடுறேன். நாளைக்கே இல்லைன்னா நாளைக்கே கூட போடுறேன். வேறு லெவல் ஐடி சேல், எக்ஸ்க்ளூசிவ் பேண்ட்டு, ஸ்ட்ரீட் பாய் எல்லாமே இருக்குது. அது கன்ஃபார்ம் 5K போங்க. அந்த ஐடி சேல் பிடிச்சிருந்தா இந்த ஒரு நம்பர் கொடுக்குறேன், காண்டாக்ட் பண்ணுங்கள், பேசுங்க. ரேட் சொல்லுவார், அந்த ரேட் பண்ணி நீங்கள் இருந்துக்கோங்க. பாருங்கள், எல்லா பேனரையும் திரும்ப காமிக்கிறாரு. இன்னொரு டைம் காமிக்கிறாரு. ஹீரோயிக் பேனர்லாம் வச்சுருக்காரு. இவர் ஹீரோயிக் பிளேயர் தான், இப்போ கொஞ்சம் இறங்கிட்டார் பாருங்கள். நிறையா அவதார்ஸ் வச்சுருக்காரு பாருங்கள். ரொம்ப போகுது பாருங்கள். 2 லென்த்து டெட் பாக்ஸ். இது வேறு அளவு டெட் பாக்ஸ். எலிட் பாஸ் போட்டிருக்காரு, மறந்துட்டேன். எலிட் பாஸ் போட்டிருக்காரு. இந்த சீசன் எலிட் பாஸ் போட்டிருக்காரு. இந்த 150 பேட்சுக்கு மேலே வந்துட்டார். நீங்கள் கொஞ்சம் தான் பேட்ச் எடுக்கணும். இந்த பேக் கிடச்சிரும். 50 பேட்ச் எடுத்திங்கன்னா பேக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு 50 பேட்ச் எடுத்திங்கன்னா இன்னும் 25 பேட்ச் எடுத்திங்கன்னா ட்ரெஸ்ஸு ஃபுல் பண்டில் கிடச்சிரும். கார் ஸ்கின்னில் வச்சுருக்காரு பாருங்கள். காமிக்காது எமௌண்ட் வச்சுருக்காரு பாருங்கள். வேறு ஒரு கெத்தான எமௌண்ட் வச்சுருக்காரு. இப்போ விட்ட எமௌண்ட்டு, மதர்ஸ் டேக்கு விட்ட எமௌண்ட்டு, வேறு உள்ள எமௌண்ட் வச்சுருக்காரு பாருங்கள். பேரட் ஷூட்டில் சொல்கிற மாதிரி அவளுக்கல்ல. பேக்கப் பார்த்துருப்பீங்க. ரெக்க மட்டும் இல்லை, எல்லாமே கெத்தாக வச்சுருப்பாரு. எவ்வளோ சொல்கிற மாதிரி இல்லை. சஃப் போர்டு வேறு லெவல். இப்போ இந்த எலிட் பாஸ் சஃப் போர்டு வேறு லெவலில். சஃப் போர்டு அது நீங்கள் வந்து கொஞ்சம் 5 பேட்ச்க்கு அப்புறம் கிடச்சிரும். அவர் நிறைய எடுத்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி தான் தந்திருக்காரு. கஷ்டப்படுறதோட இவரே கஷ்டப்பட்டு எடுத்து தந்திருக்காரு. கேட்க மட்டும் சிக்கிங் இல்லை, மன்னித்து கொண்டோம்.
நாளைக்கு ஒரு நாள் உங்களுக்கு ஸ்கின் இருக்கும் இன்றைக்கே வாங்கினீங்களோ ஸ்கேரு இது வேறு 2 ஸ்கின்னு பிஎஸ்எஸ் ஸ்கின்னு பேன் வேறு ஸ்கின்னு இது ஒரு பெர்மனெண்ட் ஸ்கின் இருக்குது பாம் கன் ஸ்கின்னு ஃபேமஸ் ஸ்கின்னு வச்சுருக்காரு பாருங்கள் P90 ஸ்கின்னு கத்தி ஸ்கின்னு பெர்மனெண்ட்டு பாருங்கள் க்ளோவாலுக்கு மட்டும் இல்லையே பாருங்கள் இது பாம் ஸ்கின் நிறைய வச்சுருக்காரு இது வேற எலிட் பாஸ் போட்டு பாம் ஸ்கின் கெத்தான் வாங்கியிருக்காரு வெஹிக்கிள் இந்த காரு பாருங்க எட்டு அமௌண்ட் வச்சுருக்காரு காசு அமௌண்ட்டு இப்போ பாருங்கள் வேற லெவல் காசு அமௌண்ட்டு இப்போ தான் செகண்ட் அமௌண்ட்டு அவ்வளோதான் கெத்தான அமௌண்ட்டு தான் வச்சுருக்காரு சரி பெட்டுக்கு போவோம் பெட்டு 4 பெட்டு வச்சுருக்காரு பாருங்கள் இப்போ அவர் வந்து சொல்லியிருக்காரு இருங்க உங்கள்கிட்ட அது அவரே சொல்லி காமிச்சிருப்பாரு பாருங்கள் வீடியோவில் அவரே காமிச்சிருப்பாரு பாருங்கள் இதுக்கப்புறம் காமிப்பார் நீங்களே வந்து நேம் வச்சுக்கலாம் ஃப்ரீ தான் நீங்களே நேம் வச்சுக்கலாம் ஃப்ரீ டைமண்ட்ஸ் 4 வச்சுருக்காரு சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் டு திஸ் சேனல் பை பை சி